ஒரு கிராமத்தில் வயது முதிர்ந்த ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தார். மண்ணோடு சேர்ந்து வாழ்ந்த அவர் வாழ்க்கையின் அர்த்தத்தை நன்றாக அறிந்தவர். அவருக்கு 3 மகன்கள் இருந்தார்கள். உடல் வலிமையும் இளமையும் இருந்தாலும் விவசாயத்தின் மீது அவர்களுக்கு எந்த ஆர்வமும் இல்லை. உழைப்பு என்றாலே அவர்களுக்கு சலிப்பாக இருந்தது. ஒரு நாள் அந்த விவசாயி உடல்நலக் குறைவால் படுக்கையில் இருந்தார். தன் வாழ்க்கையின் கடைசி காலம் நெருங்கிவிட்டதை அவர் உணர்ந்தார். அந்த நேரத்தில் தன் 3 மகன்களையும் அருகில் அழைத்து மெதுவாக சொன்னார், என் நிலத்தில் ஒரு பெரிய தங்கப் புதையல் இருக்குது, அதை நீங்களே தேடி கண்டுபிடிங்க என்றார். அவ்வளவுதான். அடுத்த நாளே அந்த விவசாயி இந்த உலகத்தை விட்டு மறைந்து விட்டார். புதையல் என்ற அந்த ஒரு வார்த்தை மகன்களின் மனதில் ஆழமாக பதிந்தது. அடுத்த நாளே அவர்கள் 3 நிலத்துக்கு சென்று தோண்டத் தொடங்கினார்கள். முதல் மகன் 10 அடி தோண்டியதும் கைகள் வலித்தன, உடல் சோர்ந்தது. இது ரொம்ப கஷ்டம் என்று சொல்லி அவன் அங்கேயே கைவிட்டான். 2வது மகன் 20 அடி தோண்டினான். அவனுக்கு அலுப்பும் சலிப்பும் அதிகரித்தது. இதெல்லாம் தேவையில்லை என்று சொல்லி அவனும் அந்த இடத்தை விட்டு சென்றான். 3வது மகன் மட்டும் நிலத்தில் நின்றான். அவன் மண்ணை பார்த்தான், வானத்தை பார்த்தான். மனம் தளரவில்லை. 30 அடி 40 அடி என்று தொடர்ந்து தோண்டினான். புதையல் எதுவும் கிடைக்கவில்லை. ஆனாலும் அவன் நிறுத்தவில்லை. வியர்வை சிந்தியது, கைகளில் காயம் ஏற்பட்டது, உடல் வலித்தது. ஆனால் அவன் மனம் மட்டும் உறுதியாக இருந்தது. கடைசியில் 100 அடி தோண்டிய போது அவனுக்கு புதையல் கிடைத்தது. அது தங்கம் மட்டும் அல்ல, அது அவன் அப்பா சொல்ல நினைத்த வாழ்க்கையின் உண்மை. அந்த புதையலை அவன் தனக்கே வைத்துக் கொள்ளவில்லை. தன் 2 சகோதரர்களையும் அழைத்து 3 சமமாக பகிர்ந்து கொண்டார்கள். அந்த நாளிலிருந்து அவர்களின் வாழ்க்கை செழித்தது. அவர்கள் பணக்காரர்களானார்கள். ஆனால் அவர்கள் தாங்கள் கடந்து வந்த ஏழை வாழ்க்கையை மறக்கவில்லை. பசியுடன் இருந்த நாட்களையும் கஷ்டப்பட்ட காலத்தையும் நினைத்து பார்த்தார்கள். தங்களால் இயன்ற உதவிகளை ஏழைகளுக்கு செய்தார்கள். பசியார உணவு கொடுத்தார்கள். வாழ்வதற்கு ஆதரவாக இருந்தார்கள். அப்பொழுது அவர்களுக்கு ஒரு உண்மை புரிந்தது. உண்மையான புதையல் தங்கம் அல்ல, அது உழைப்பும் பகிர்வும் மனித நேயமும் தான். இதுதான் அந்த விவசாயி சொன்ன புதையல்.